வணக்கம். இப்போது பரபரப்பாக இருக்கும் விஷயம் என்னவென்றால், மதுரையிலே இடி ஆபீசர் அன்பில் திவாரி என்பவரை கையும் களவுமாக லஞ்சம் வாங்கும்போது பிடித்து விட்டார்கள் என்பதுதான் மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனை ஒரு சாதனையாக வேறு இவர்கள் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மூலமாக பிடித்ததை ஒரு சாதனையாக வைகோ, மனோ தங்கராஜ் போன்றவர்கள் எல்லாம் பிஜேபி அரசாங்கத்தின் லட்சணத்தை பார்த்தீர்களா என்பது போல சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள் லஞ்சம் வாங்கிவிட்டால் அதை நேரடியாக நாம் தமிழ்நாடு அரசோடு சம்பந்தப்படுத்திவிட முடியுமா? அதுபோலதான் இதுவும். இப்போது நிறுவனமாகி இருப்பது என்னவென்றால், இடி என்பது அதனுடைய பணியை செய்கின்றது. இவர்கள் சொல்வது போல இடி பாரதிய ஜனதாவின் கைப்பாவையாக செயல்படவில்லை. இப்போது லஞ்சம் கொடுத்திருக்கின்ற சுரேஷ் பாபு அவருடைய கேஸ் 2018 முடித்து வைக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். திரும்ப மறு விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக சொல்லித்தான் அன்பில் திவாரி அவரிடம் 3 கோடி வரைக்கும் பேரம் பேசியதாக சொல்கிறார்கள். 3 கோடி வரை பேரம் பேசுகின்ற அளவிற்கு சுரேஷ் பாபு செய்திருக்கின்ற குற்றம் என்ன? சுரேஷ் பாபு ஒரு மருத்துவர். அவர் திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சேர்ந்தவர் அல்ல. அப்படி என்கும்போது இவர்கள் சொல்வது போல எங்களை பழிவாங்குவதற்காகத்தான் நமக்கு வெளி உலகத்திற்கு நமக்கு தெரிய வருவதெல்லாம் என்னவென்றால், அரசியல்வாதிகள் லைம்லைட்டிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வீட்டிலே சோதனை நடக்கும் போது மட்டும்தான் நமக்கு தெரிய வருகிறது. மற்றவர்களை அவர்கள் சோதனையிடும் போது நமக்கு அந்த விஷயங்கள் வெளியே வருவதில்லை. எனவே நாம் நினைத்துக் கொள்வது மத்திய அரசாங்கம், பாரதிய ஜனதா அரசாங்கம் இதை போல பழிவாங்கும் செயலுக்காகத்தான் அமலாக்கத்துறையை வைத்திருக்கிறது, அதைத்தான் செய்கிறது என்று. இப்போது மருத்துவரை பிடித்திருப்பதன் மூலமாக இந்த விஷயத்தில் ஒரு தெளிவு கிடைக்க திமுக அரசு உதவி இருக்கிறது. என்னவென்றால், அமலாக்கத்துறை அரசியல்வாதிகளை மட்டுமல்ல, சாதாரண வேறு அதிகார வர்க்கத்தினரையும் மற்றவர்களையும் பொருளாதார குற்றங்களை செய்திருக்கிறவர்களையும் பிடிக்கிறது, அவர்களையும் கண்காணிக்கிறது என்ற விஷயம் தெரிய வந்திருக்கிறது. இப்போது பலரும் தமிழ்நாட்டிலே உள்ள பலரும் நாம் நினைத்து கொண்டிருப்பது, ஏன் இந்த அமலாக்கத்துறை இந்த திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்களின் மீதான நடவடிக்கையை விரைவுபடுத்தவில்லை? ஏன் பலருமே செய்திருக்கின்ற பொருளாதார குற்றங்கள் வெளிப்படையாக சாதாரண மக்களுக்கே தெரிந்திருக்கும் போது இந்த அமலாக்கத்துறை ஏன் தாமதப்படுத்துகிறது என்பதுதான். அப்போதுதான் இங்கே மத்திய அரசாங்கத்துக்கும் தெரியாதபடியாக அமலாக்கத்துறையில் இருக்கிறவர்கள் லஞ்சம் வாங்கி கொண்டு இந்த நடவடிக்கைகளை தாமதப்படுத்துகிறார்களோ என்கின்ற எண்ணம் நமக்கும், சந்தேகம் நமக்கு வருகிறது. எனவே இப்போது நடந்திருப்பது நல்ல விஷயம். இப்போது என்னவாகும்? அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகள் மற்ற உளவு நிறுவனங்கள், மத்திய அரசாங்கத்தின் சிபிஐ உள்ளிட்ட நிறுவனங்கள் இப்போது கண்காணிக்க துவங்கும். அவர்களுடைய நடவடிக்கைகளை ஆராயும். யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கி இருப்பார்கள், யாரெல்லாம் நடவடிக்கைகளை தாமதப்படுத்துகிறார்கள் என்பதனை அவர்கள் பார்க்க ஆரம்பிப்பார்கள். இது மிக மிக நல்ல விஷயம். அதுபோக இந்த விஷயத்திலே தமிழ்நாடு அரசாங்கம் செய்திருப்பது பெரிய சாதனை என்பது போல பேசுவதற்கு ஒன்றுமில்லை. இதற்கு பதிலடியாக அமலாக்கத்துறையை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கக்கூடும். அவர்கள் தாமதப்படுத்தி கொண்டிருந்த விஷயங்களை இப்பொழுது விரைவுபடுத்தக்கூடும். அதுபோக அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு
இனிமேல் பயமும் வரக்கூடும். இங்கே நாம் தமிழகத்திலே செயலாற்றும் பொழுது இந்த குற்றம், இந்த அன்கித் திவாரி இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, குஜராத்தில், ராஜஸ்தானில் இந்த இடங்களில் கூட, அவர் மற்ற இடங்களிலே பணியாற்றிய பொழுது கூட பிடிபட்டிருக்கிறார், சந்தேகத்துக்கு உட்பட்டிருக்கிறார் என்பதாக தகவல் தெரிய வருகிறது. அங்கெல்லாம் கூட. எனவே அமலாக்கத்துறையிலேயே சேரும்போது அந்த மனிதர்களின் நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் கைது செய்கின்ற அதிகாரம் வருமானத்துறைக்கு கொடுக்கப்படுவதில்லை. பெரும்பகுதி அளவுக்கு மீறிய நோட்டீஸை மட்டும் கொடுத்து விட்டு போய்விடுவார்கள். இந்த வருமானத்திற்கு அளவுக்கு அதிகமான வருமானத்தை நீங்கள் மறைத்து விட்டீர்கள், அதனால் வருமான வரி கட்ட வேண்டும் என்பதாக நோட்டீஸை கொடுத்து விட்டு போய்விடுவார்கள். சோதனை செய்கின்ற அதிகாரம் வருமான வரித்துறைக்கு இருக்கிறது. கைது செய்கின்ற பொருளாதார குற்றங்களுக்கு, அந்நிய செலாவணி மோசடி போன்றவற்றுக்கு கைது செய்கின்ற அதிகாரம் அமலாக்கத்துறையிடம்தான் இருக்கிறது. இந்த நிலையிலே இவர்கள், இந்த துறையிலே பணியாற்றுகிறவர்கள் இப்படி பலரை பயமுறுத்துவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. லஞ்சம் பெறுவதற்கான வாய்ப்பும் அதிகம் இருக்கிறது. எனவே லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மத்திய அரசாங்கம் இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளை தங்களுடைய கண்காணிப்பு வளையத்துக்கு, இவர்களுக்கு மேம்பட்ட ஒரு அமைப்பை, இவர்களை கண்காணிப்பதற்காக ஒரு அமைப்பை வைத்து அதையும் கண்காணிக்க வேண்டும். அப்போதுதான் இது சரி வரும். இது இப்போது இனி அமலாக்கத்துறை செயல்படாமல் தாமதப்படுத்தினால் தமிழக மக்களுக்கு மிக சந்தேகம் வரும். இவர்கள் பணத்தை வாங்கி கொண்டுதான் இப்போது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார்கள் தமிழக அரசியல்வாதிகளின் மீது என்ற சந்தேகம் மக்களுக்கு எழக்கூடும். பலரிடமும் பணம் வாங்கியிருக்கிறார்கள் என்றுதான் பலரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அமலாக்கத்துறையை கண்காணிக்க, சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கண்காணிக்கப்பட வேண்டும். அவர்கள் மீது ஏதாவது குற்றம் செய்திருந்தார்கள் என்றால் நடவடிக்கை எடுத்து அதை பொது வெளியிலே மக்களுக்கு தெளிவாக வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் மத்திய அரசுக்கு இதன் மூலமாக வைக்கின்றேன். இந்த ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டு விட்டார், கையும் களவுமாக பிடிபட்டு விட்டார் என்பதனால் இதை நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியோடோ அல்லது மத்திய அரசாங்கத்தோடோ அவர்கள் ஊழல்வாதிகள் என்பது போல பேசுவது திமுக அரசாங்கத்திற்கோ, இப்போது வைகோ பேசியிருக்கிறார் என்று எல்லா அமலாக்கத்துறை அலுவலகத்திலும் அவருக்கு வயதாகிவிட்டது, எனக்கு கூட வயதாகிவிட்டது என்பதற்காக நானும் உளர முடியாது. உளறுகின்றவர்கள் மீது முதலில் நடவடிக்கை எடுக்க. இப்படியாக மனோ தங்கராஜ் பேசியிருக்கிறார். மேலும் மற்றவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் மற்ற கட்சியினரும் பேசியிருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களும் சிலர் பேசியிருக்கிறார்கள். இது பொறுப்பான விஷயம் அல்ல. அமலாக்கத்துறையுடைய குற்றங்களை எல்லாம் நான் முதலிலே சொன்ன உதாரணம்தான். ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் குற்றம் செய்கின்றார் என்றால் அவருடைய குற்றம் மேலிடத்திற்கு தெரிய வர வேண்டும். தெரிய வந்து அதை இப்படி குற்றங்கள் கூட நடக்கலாம் என்பது தெரிய வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதானே தவிர நேரடியாக நாம் அரசாங்கத்தை குற்றம் சொல்லுவது என்று ஆரம்பித்து விட்டால் அது தவறாகிவிடும். இப்போது சென்னையிலே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் வீடியோக்களிலே மழை நீர் எல்லாம் வடிந்து விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மழை நீர் தேங்கி நிற்கிறது, எங்களால் வெளியில் போக முடியவில்லை என்று பொதுஜனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொல்லப்படும் போது இப்போது யார் மீது நடவடிக்கை எடுப்பது? இதை கண்காணிக்க வேண்டியது மாநகராட்சி அதிகாரிகள், உள்துறை அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு, மற்ற அங்கு பொறுப்பாக சென்னையில் இருந்து சென்ற
தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் இவர்களின் பொறுப்பு இல்லையா? இவர்கள் கவனிக்கவில்லை என்றால் அதனை நாம் நேரடியாக திராவிட முன்னேற்ற கழக அரசோடு தான் சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இதே விஷயத்தை சாதாரண கார்ப்பரேஷன் ஊழியர் சரிவர செய்யவில்லை என்றால் அதை நாம் நேரடியாக அங்கு சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம்தான் தெரிவிக்க வேண்டுமே தவிர இந்த ஊழியர் செய்யவில்லை என்று அதை நேரடியாக நாம் சாதாரண நாட்களிலே ஒரு விஷயத்தை குப்பை அள்ளவில்லை என்றால் அதை கார்ப்பரேஷன் கவனத்திற்கு முதலில் கொண்டு செல்ல வேண்டியது நம்ம பொதுமக்களுடைய கடமையாகி விடுகிறது. அதற்கு மேல் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தான் அது நாம் அரசாங்கத்தோடு சம்பந்தப்படுத்த முடியும். அப்படியான விஷயம்தான் இப்பொழுது இடி சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே இதை நேரடியாக மத்திய அரசோடு சம்மந்தப்படுத்துவதற்கு பதிலாக மத்திய அரசின் கவனத்திற்கு இப்பொழுது இது போயிருக்கிறது என்ற விஷயம் நல்ல விஷயம். இதே போலத்தான் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரையும் கூட விசாரணை வளையத்திற்குள், கண்காணிப்பு வளையத்திற்குள் உட்படுத்த வேண்டும். அப்போதுதான், ஏனென்றால் அவர்களுக்கும் அதிகமான பவர் இருக்கிறது, அவர்களும் என்னென்ன தவறுகள் செய்திருப்பார்கள் என்று ஆராய வேண்டி இருக்கிறது. துணைவேந்தர் பதவி மறுக்கப்பட்ட சைலேந்திர பாபுவின் குற்றங்கள் கூட இப்பொழுது வெளியே வந்திருக்கிறது. அப்படி என்றால் அதையெல்லாம் ஆராய வேண்டிய பொறுப்பிலே மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இருக்கிறது. எனவே அரசாங்கங்கள் விழிப்புணர்வோடு இப்படியான ஊழல் அதிகாரிகளை கண்காணிக்க வேண்டும்.